ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் ஜஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வெளியில் செம்ம வெயில் வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். அப்போயுமே ரொம்ப அனலாக இருந்தது. நான் வரும்போதே 2 பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன். எஸ், இன்றைக்கி நான் தயிர் ஊற்றி தான் சாப்பிட போகிறேன். கூட தொட்டுக்க சிப்ஸு முறுக்கு பாக்கெட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நான் தினமும் 6:30 மணிக்கே வேலைக்கு போயிடுவேன். ஸோ காலையும் நான் சாப்பிடல. அதனால் இப்போ கொஞ்சம் நிறையவே சாப்பாடு போட்டு சாப்பிட போகிறேன். நானாகவே இன்ட்ரெஸ்ட் எடுத்தெல்லாம் தயிர் ஊற்றி சாப்பிட்றதில்ல. ஆனால் வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு இனி 3 வேளையும் தயிர் தான் ஊற்றி சாப்பிடணும். நான் மட்டும் இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருமே தயிர் தான் ஊற்றி சாப்பிடணும் போல். வெளியில் அவ்வளோ வெயில் அடிக்குது, நம்மளால் வெறும் தயிரை சாப்பிட முடியாது. ஸோ காரசாரமாக சிப்ஸை போட்டு அதை கொஞ்சம் ஊற வச்சாச்சு. இப்போது தயிர் சாப்பாடு கொஞ்சம் காரசாரமாகிடுச்சு. மேலே கொஞ்சம் உப்பும் போட்டேன். இப்போது நல்லா பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். எனக்கு உள்ளே இறங்குமானே தெரியல தயிர் சாப்பாடு, ஏன்னா நான் அதிகமாக தயிரே ஊற்றிக்க மாட்டேன். ஓகே, கூட முறுக்குன்றதால கொஞ்சம் காரசாரமாக அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. உண்மையிலே சூப்பராக இருக்கும்.